சரி நான் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வரேன். மேட்ச் முடித்துக்குள்ள வந்தாலும் வந்துருவேன். போடு. அப்பா -5 நல்ல வேலை. ஆமா எங்க இருக்கா? நல்லதானா? ஓகே போடு. Enemies ahead. எங்கயா இருக்கா கருத்து? அந்த சைடு இருக்க ஃப்ரெஷ்ஷா இருக்கு. சூப்பர். வா இது பத்தி நான் சண்டை கூப்பிடுறேங்களா? ஏறு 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 ஏறு. ஒரு நிமிஷம் ஹோல்ட் பண்ணு. मारो मुझे मारो नहीं ये मजाक हो रहा है। எனிமி இந்த அபார்ட்மெண்ட் முன்னாடி அந்த ரிட்ஜில் அவ்வளோதான் முடிஞ்சு. சிவகுமார் இருக்கு.